குழந்தைங்களுக்கு சளியாக இருக்கும்போது நண்டு ரசம், ஒரு நண்டு, 3 சின்ன வெங்காயம், இஞ்சி போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. 5 தக்காளி, தக்காளி அதிகமாக இருக்கணும், புளி கம்மியாக இருக்கணும். எப்போவுமே குழந்தைங்களுக்கு ரசம் வைக்கும்போது இதுதான் பேஸு. இதை வந்து மிக்சியில் அடிக்காதீங்க, கையில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம இப்போ நண்டை அரைச்சோம்ல, அதோட சாறு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். மலைப்பூண்டு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லது. மலைப்பூண்டு, மிளகு, ஜீரகம் இது 3ஐயும் நான் நல்லா இடித்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நான்வெஜ்ஜில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. எதெல்லாம் நல்லெண்ணெய் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நண்டு வந்து குழந்தைங்களுக்கு கம்மியாக கொடுங்க. முதல்ல ரசத்துலேருந்து ஆரம்பிங்க, அப்புறமா நம்ம கிரேவியில் போட்டு தான் கொடுக்க ஆரம்பிச்சிக்கலாம். ஏன்னா அதுங்களுக்கு எதுவும் அலர்ஜி வருதா, எதுவும் ஒத்துக்குதா அப்படிங்கிறத ரசத்துலேருந்து பேசிக்காக ஆரம்பிக்கலாம். ஏன்னா அதில் செரிக்கக்கூடிய பொருள் நம்ம நிறையா போட்டிருப்போம். நண்டில் வந்து அதிகமாக கால்சியம் சத்து இருக்குது. பிள்ளைங்க எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது. நண்டு குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க நான்வெஜ்ஜை. பூண்டு நல்லா வேகணும். எப்போவுமே ரசம் வைக்கும் போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. நம்ம இப்போ வந்து முதல்ல அந்த நண்டு சாறை தான் ஊற்றிக்கணும். ஏன்னா அந்த நண்டு வந்து அந்த சாறு கொஞ்சம் நல்லா வேகணும். நம்ம ரசத்தை கொதிக்க விட போகிறது கிடையாது. அதனால் அந்த சாறு நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த தக்காளி சாறை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கடைசியாக மிளகு, ஜீரகத்தூள், கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதை கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக அந்த பபிள்ஸ் வரும் போதே இறக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப நல்லது இது. சளி நல்லா கேட்கும்.